ஹாய் வெல்கம் டு ஜெய்ஜலி சேனல். என்னோடய ஃப்ரிட்ஜ் டூரு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் கேட்பீங்கன்னு நினச்ச யாரும் கேட்கல, அதனால் நானே போட்டுட்டேன் என்னோடய ஃப்ரிட்ஜ் டூரை. இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். லோ மெயின்டெனன்ஸ் அண்ட் லோ பவர் கன்சியூம் இருக்குது. 4 ஸ்டார் சேவிங் மோடு இருக்குது. ப்ளஸ் வந்து டோர் ஓப்பனில் இருக்குச்சே நமக்கு அலாரம் சவுண்டு வரும். அதோடு இல்லாமல் நமக்கு உடனே பார் தேவைப்படுது அப்படின்னா, ஏதாவது பார்ட்டியோ இல்லை வேறு எதுக்காதோ நெசசரிக்கு வந்து ஐஸ் பார் தேவைப்படுது. ஐஸ் பார் தேவைப்படுதுன்னா நம்ம வந்து உடனே தண்ணி வச்சு நம்ம உடனே ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து 12 ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம ஐஸ் கியூப்ஸ் கரையாமலே இருக்கும். பவர் கட் ஆனாலும் 12 ஹவர்ஸ் வரைக்கும் பவர் கட் ஆனாலும் ஐஸ் கியூப்ஸ் வந்து மெல்ட் ஆகாமலே இருக்கும். இதில் நிறைய இன்னும் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. அதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து எப்படி ஐஸ் கியூப்ஸ் வந்து உடனே நமக்கு தேவைப்படுற மாதிரி வச்சுருக்கேன். அது என்னென்னா, கீழ்விட்டு ஆன்ட்டிக்கு வந்து ரீசெண்டாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மசாஜ்க்காக அந்த ஐஸ் பார் கேட்டிருந்தாங்க, அதனால் வச்சுருக்கேன். ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உடனே எடுத்து அதை கத்தி வச்சு நோண்டிலாம் எடுக்க தேவையில்ல. அதை ட்விஸ்ட் பண்ணோம்னா வந்துடும். இப்போ இதில் எக் இருக்குது. எக்கு நமக்கு தேவைப்படும் போது ஆப்ஷன் எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஸோ எக்கு வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பேரிச்சம்பழம், கொஞ்சம் பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன். இது என் ஹஸ்பண்ட் பேரிச்சம்பழம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களா, அதனால் பேரிச்சம்பழம் வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா ரொம்ப ஹெல்தியும் கூட இல்லை. இது தேங்காய் அப்பப்போ துருவிட்டு கொஞ்சம் மீறுறது வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது வந்து இது பாதாம், நாங்கள் கடை வச்சுருக்கச்சு பாதாம் வாங்கி வச்சுருந்தேன், நிறைய ஸ்டோர் பண்ணது. அது நாங்கள் வந்துட்டதுனால அந்த பாதாம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்குது, அது யூஸ் பண்ணது போக. இது பச்சை பட்டாணி, பூச்சி வைக்கக்கூடாதுன்றதுக்காக வச்சுருக்கோம். ரொம்ப நாள் ஆன ஐட்டம்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன், ஏன்னா பூச்சி வைக்கணுங்களா. தேங்காய் நைட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இது ஃப்ரூட்டி, இது எங்கள் பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ ஸ்நாக்ஸுக்கு இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். இது வந்து பிஸ்கட் என் பையன் சாப்பிட்றது. சாட் மசாலா வந்து என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஃப்ரூட்ஸு இல்லை வேறு எதாவது டிஷ் செய்கிறோம்னா அதில் போட்டு நல்லா தூவி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு தெரியும், டொமேட்டோ சாஸு, நூடுல்ஸ், இந்த மாதிரி ப்ரெட்டு இதுக்கெலாம் தொட்டுக்க யூஸ் ஆகும். அதுக்கடுத்தது வந்து இது உருளைக்கிழங்கு மசாலாவில் டிப் பண்ணி உள்ளே ஊற வச்சுருக்கேன், அதுக்கு தான். அடுத்தது காமிச்சிருக்கிறது வந்து பட்டர் சீஸ் வச்சுருக்கேன். சீஸில் வந்து என் பசங்களுக்கு வந்து சாண்ட்விட்ச்லாம் செய்கிறதுக்காக அது துருவி போடுறதுக்காக வச்சுருக்கேன். அடுத்தது ஃபிஷ்ஷெலாம் வாங்கினோன்னா அதில் வச்சுக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் வைக்கல. இது ஏலக்காய் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடக்கூடாதுன்றதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குல்கந்து, இப்போ வெயில் காலம் இல்லைங்களா, குல்கந்து வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அதை வாங்கி வச்சுருக்கேன். அடிக்கடி என் ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க வெளியில் போயிட்டு வர்றதுனால. இது வந்து பதிமுகம் வாட்டருக்கு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தூள். அதுக்கடுத்தது இஞ்சி வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த அருண் ஐஸ்கிரீம் பாக்ஸை பார்த்தோன்னே ஐஸ்கிரீம் தான் வச்சுருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. இல்லை அந்த கஷாயம் வைக்கிற பொடியெல்லாம் வச்சுருப்பேன். இதில் வந்து லெமன், வெத்தலை இதெல்லாம் தேவைப்படுற ஐட்டம்லாம் வாடாமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம கீரைலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பாக்ஸில் போட்டு டிஷ்யூ போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளவரும் அந்த மாதிரி வச்சிங்கன்னா டிஷ்யூ போட்டு வச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அது ஒன்று நான் வைக்கிறது, ஒன்று சாமிக்கு வைக்கிறதுக்காக தனித்தனியாக வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மல்லித்தழை தான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா, அதுக்காக வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ், நான் வாரத்தில் ஒரு நாள் தான் வெஜிடபிள்ஸ் வாங்குவேன். ஸோ வாங்கிட்டு வந்து வச்சு இதை காமிச்சிருக்கேன். எல்லா வெஜிடபிள்ஸும் இதிலே கொட்டி வச்சுடுவேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, உருளைக்கிழங்கு, இது 4 மட்டும் வெளியில் வச்சுப்பேன். ஸோ இதுதான் எங்களோடய ஃப்ரிட்ஜ் டூர். தேங்க்யூ. உங்களோட ஃப்ரிட்ஜில் என்னென்ன வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.